மே 13 குத்துக்கு 10 ரிலீஸை முன்னிட்டு இந்த வார குத்துக்கு 10 சிறப்பு கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு. Police, you can jolly ponga. You itself invite them to the station and just sit and call me. Nobody will touch you, man. Elite புலுத்திஸ்களின் சுவாரஸ்யமான தி வேர்ல்ட் ஆஃப் வயலன்ஸ் சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சி தி கம்ப்ளீட் எலைட் ஷோ வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு. அவன் எப்பதான் ஃபுட்பால் பார்க்கறான் அவன்? ஆர்சனல் சஞ்சோய் மற்றும் மான்செஸ்டர் மனோஜின் கும்பலாக கத்துவோம். கால்பந்தாட்டங்களில் காலங்காலமாய் நடந்து வரும் கைகலப்புகளை பற்றி ஒரு ஆழமான தொகுப்பு தி ஃபைட் அட் தி கிளப். சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு. டெல்லியில போயிருக்கீங்களா? டெல்லி அவ்வளவு டிராபிக் ஆகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பிளாக்கு அப்புறம் ஒயிட் இருக்காது, ஃபுல்லா ரெட் கலர், ஃபுல்லா எல்லா இடத்துலயும் துப்பி வச்சிருக்காங்க சார். இப்ப பாருங்க பக்கத்துல எவ்வளவு துப்பி வச்சிருக்காங்க பாருங்க. என்னங்க கீழ சிவப்பா இருக்குங்க. இந்தியாவின் பொருளாதாரம், நாகரிகம் மற்றும் பண்பாட்டு தளங்களில் சிறந்து விளங்குவது வட இந்தியர்களே என வடகான்ஸ்களும் தென் இந்தியர்களே என தெற்கான்ஸ்களுக்கும் இடையே ஆவி பறக்கும் விவாத போட்டி. கேடா போல்றாங்க. நான் பகல்ல பெட்ஷீட் விக்குதோ, சாயந்தரம் பஞ்சு மிட்டாயும் பானிபூரி விக்குதோ, நைட் என்ன விக்குதோ? நைட் போலனா ஐஸ்கிரீம் விக்குதோ. நீ என்ன பேசுற? நீ 24 hours நம்ம அந்த ஊருக்காக உழைக்குதோ. சாய் வர்சஸ் டீ சூப்பர் ஹிட் ஷோ குடும்பத்துடன் கண்டு அடியுங்கள். ஞாயிறு மாலை 6 மணிக்கு. இன்னுமாடா என்ன உட்காந்து இந்த பூமர் அங்கிள் மாதிரி சின்ன சின்ன ஷோலாம் அடுத்து யாரு கூட படம் பண்ண போறேன்னா தெரியல. பூமர் அங்கிளும் புளுத்தி குழந்தையும் தமிழ் சினிமாவின் அன்பாப்புலர் கேங்ஸ்களை பற்றிய ஒரு அசல் தேடல். தி கம்ப்ளீட் கேங் பேங் திங்கள்கிழமை மாலை 6 மணிக்கு. அந்த ஹாஸ்பிட்டல் சீன் ஒன்று வரும். அவங்க அப்பா அம்மா வருவாங்க, ஏதோ பேசுவான், டக்குன்னு வயிற்றுல குத்தி குனிஞ்சு நெல் அப்படின்னு. அதை நான் மென்ஷன் பண்ணேன்னா ஃபுல்லா ஸ்பாயிலர் ஆயிரும்பா. தி கேங்ஸ் ஆஃப் அனிமல் செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு. டபாங் தாவூதின் வாழ்க்கை தத்துவ பாடல் பெர்முடா ஒரு முக்கோணம் குத்துக்கு 10 ஸ்பெஷல் ப்ரோமோ சாங். நிகழ்ச்சிகள் அனைத்தையும் கண்டு மகிழுங்கள்.